My
தாய்மார்களே வருங்கால வலிவர்களே எதிர்கால இளைஞர்களே மற்ற மண்ணை புனாக்குடி மாபெரும் விவசாய பெருங்குடி மக்களே மற்ற இந்நாட்டு திங்களே காலையில் காடு சென்று மாலையில் வீடு திரும்பும் விவசாயிகளே உள்ளூர் காந்தர்களுக்கும் உள்ளூர் ரசிகர்களுக்கும் வெளியூர் ரசிகர்களுக்கும் நாடகக்கலா ரசிகர்களுக்கும் எங்களது காரைக்குடி இசை நாடக நடிகர் சங்கத்தின் தர்வாவும் வந்திருக்கூடிய எங்களது கலைஞர்கள் தர்வாவும் நடிகர்கள் தர்வாவும் அதேபோல் இந்த நாடகத்தின் கதாநாயகன் அதேபோல் இந்த பாராட்டு விழாவின் கதாநாயகன் அருமையன்னார் ஆர் பி அரிகரன் அவர் சர்வாவும் இந்த நாடகத்தின் அமைப்பாளர் அருமை மைத்துனர் இலக்கிய தொடர் பெருமாள்ராஸ் அவர்களது புல்லன குடும்பத்தின் சர்வாவும் அவர்களின் சர்வாவும் இன சர்வாவும் முதல் கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நிலம் கடல் வானம் மூன்றெழுத்து மும்மூர்த்திகள் மூன்று அந்த மும்மூர்த்திகளை ஆட்டி படைக்கும் சக்தி மூன்றெழுத்து அம்மாப்பா மூன்றெழுத்து அம்மாப்பா பெறும் போகம் மூன்றெழுத்து அந்த போகத்தினால் விளையும் சுகம் முண்டெழுத்து அந்த சுகத்தினால் உண்டாகும் உயிர் முண்டெழுத்து இந்த உயிர் பூந்து கொள்ளும் உடல் முண்டெழுத்து அந்த உடலை ஆட்டி படைக்கும் மனம் முண்டெழுத்து தமிழ் முண்டெழுத்து தமிழ் தரும் குரல் முண்டெழுத்து அந்த குரல் தரும் அறிவு முண்டெழுத்து பெண்மை முண்டெழுத்து பெண்மைக்குரிய கற்பு முண்டெழுத்து கற்புக்குரிய திண்மை அறிவு முண்டெழுத்து ஆண்மை முண்டெழுத்து ஆண்கட்கு வித்தை முண்டெழுத்து அந்த வித்து தரும் வீரம் முண்டெழுத்து அந்த வீரமுகம் களம் முண்டெழுத்து இந்த களத்தில் கிடைக்கும் வெற்றி முண்டெழுத்து எல்லா உயிர்களுக்கும் உதவாம் அன்பு முண்டெழுத்து அனைவருக்கும் நாங்கள் அனைவரும் சேர்ந்து கூறும் நன்றியும் மூன்று எழுத்து என்பதை கூறி எனது வணிகம் துவங்குகிறேன். ஏன்னா ஒரு நாடு நல்லா இருக்கும் அப்படின்னா அந்த நாட்டுடைய தலைவர் நல்லா இருந்தால் அந்த நாடே நல்லா இருக்குமா, அதே போல் ஒரு ஊர் நல்லா இருக்கும் அப்படின்னா அந்த ஊரில் உள்ள நாட்டாமல் இப்படி முக்கியத்தர்கள் நல்லா இருந்தால் அந்த ஊரே ரொம்ப சிறப்பாக இருக்குமா, அதே போல் ஒரு குடும்பம் குடு இன்பம் என்பது நல்லா இருக்கு அப்படின்னா அந்த குடும்ப தலைவனும் தலைவையும் ஒற்றுமையா இருந்தா அந்த குடும்பமே ரொம்ப சிறப்பா இருக்குமா, அதே போல நாங்க நல்லா இருக்கு அப்படின்னா நீங்க எல்லோரும் நல்லா இருக்க வேண்டும். எத்தனை நாடுகள் இருந்தாலும் நம் நாட்டுக்கு அதிகமான சிறப்பு உண்டு, அதுலயும் நம்ம தென்னாட்டுக்கு மிகப்பெரிய சிறப்பே உண்டு. நிலங்கள் எத்தனை இருந்தாலும் குருந்தி முல்லை மருதம் நெய்தல் பாலை அப்படின்னு ஐவகைகளா ஒவ்வொரு நிலத்துக்கும் ஒவ்வொரு விதமான தன்மைகள் உண்டு. அதனாலே நாமளும் நல்ல நல்ல நிலம் பார்த்து விதைகளை விதைத்தால் விவசாயிகள் அதிகமாக வாழக்கூடிய பகுதி ஆகையால் நல்ல நல்ல நிலம் பார்த்து நாமும் விதை விதைக்கணும். நாட்டு மக்கள் மனம் தனிலே நாணயத்தை வளர்க்கணும். பள்ளி எங்கள் நீளம் தனியிலே கல்வி தன்னை விதைக்கணும். பிள்ளைகளை சீர்திருத்தி பெரியவர்கள் ஆக்கணும். பள்ளி எங்கள் நீளம் தனிலே கல்வி தன்மை விதைக்கணும். பிள்ளைகளை சீர்திருத்தி பெரியவர்கள் ஆக்கணும். கண்ணையர்க்கும் காளையர்க்கும் கட்டுப்பாட்டை விதைத்து கற்பனை தவறாது காதல் பயிர் வளர்த்து கண்ணையர்க்கும் காளையர்க்கும் கட்டுப்பாட்டை விதைத்து கற்பனை காதல் பயிர் வளர்த்து அன்னை தந்தை ஆனவர்க்கும் தன் பொறுப்பை வீதைத்து பெண்ணை வரும் தந்து வீதை தீருபுரை வளர்த்து இருப்பவர்கள் இதயத்திலே இரக்கமாகவே விதைக்கணும். இல்லாத வாழ்க்கையிலே இந்த பயிர் வளர்க்கணும்.
முதல்ல ஒளிபெருக்கி தான் நல்லா இருக்கணும். அருமையான ஒளிபெருக்கி எஸ்கேஆர் மெய்யப்பன் அருமை சகோதரர். ஆமாம், அருமையான ஒளிபெருக்கி. இரண்டாவது பக்க மேளம், இன்னைக்கு வந்தவருடைய பக்க மேளம்லாம் பக்க மேளம் தான். மூன்றாவது நடிகர்கள், நான்காவது ரசிகர்கள். ஒரு நடிகனுக்கு முகம் பார்க்குங்க நடிகார்னா அந்த ரசிகர்கள் தான். அருமையான ரசிகர்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதுலேயும் நம்மளுக்கு ரொம்ப வேண்டியவங்க எல்லாருமே இன்றைக்கி உட்காந்து பார்க்குறாங்க அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இருந்தாலும் இந்த இடத்தை வைத்து நம்மளுக்கு பெருமையாக, நம்மளை வைத்து இடத்துக்கு பெருமை அப்படின்னா அந்த இடம் தான் நிலையானது. ஒரு மனிதனுடைய வாழ்க்கை நிலையானதில் வடிவாங்க. உள்ளம் பெரும் கோவில், உன்னுடம்பு ஆலயம், தெல்லத் தெளிந்தாருக்கு சிவனி சிவலிங்கம் என்று கூறுவதைப் போலே இருக்கக்கூடியவங்க எல்லோரையும் நான் தெய்வமாக மதித்து, இதோ எந்த தெய்வம் முன்னாளே என்று உங்கள் அனைவரையும் வாழ்த்தி வணங்கி, இதோ எந்த தெய்வம் ஒரே ஒரு புன்னகையை கண்டேனே. பாசமுள்ள பார்வையிலே கடவுள் வாழ்கிறான், கருணை உள்ள நெஞ்சிலே கோவில் கொள்கிறான். இதோ எந்த தெய்வம் முன்னாளே, நான் ஒரே ஒரு புன்னகையை கண்டேனே. பாசமுள்ள பார்வையிலே கடவுள் அவன் கருணை உள்ள நெஞ்சினிலே கோவில் கொள்கிறான். அவன் பூவிரியும் தோளையிலே மணப்பான், இசை பூங்குயிலின் சென் குரலில் இனிப்பான். பூவிரியும் தோளையிலே மணப்பான், குளிர் மேகமேனே தாகத்தையே தணிப்பான், தளிர் கொடி விளையும் கனிகளிலே இனிப்பான். பாசமுள்ள பாதையிலே கடவுளாகிறான், அவன் கருணை உள்ள நெஞ்சினிலே கோவில் கொள்கிறான். ஏதோ எந்த தெய்வம் நான் ஒரே ஒரு புன்னகையில் கண்டேனி. பொது நலம் நினைத்து நீ வழங்கும் செல்வம், பல நூல் படித்து நீ அறியும் கல்வி, பொது நலம் நினைத்து நீ செல்வம். பிற உயர்விலே உனக்கு இருக்கும் இன்பம், இவை அனைத்திலும் இருப்பதுதான் செய்வோம். பாசமுள்ள பார்வையிலே கடவுள் வாழ்கிறான், அவன் கருணை உள்ள நெஞ்சினிலே கோவில் கொள்கிறான். இதோ எங்கள் தெய்வம் நான் ஒரே ஒரு பொன்னகையில் கண்டீரே.
உழைப்பினும் வாழ்வே கண்டு தொழில் புரிந்து உயிர் வளர்க்கும் ஏழை. தொழில் புரிந்து உயிர் வளர்க்கும் ஏழை. அவள் இதழ் மலரில் சிரிப்பொழியை கேட்டேன், அந்த சிரிப்பினிலே இறைவனை நான் பார்த்தேன். பாசமுள்ள பார்வையிலே கடவுள் ஆகிறான், அவன் கருணை உள்ள நெஞ்சினிலே கோவில் கொள்கிறான். இதோ எந்த தெய்வம் நான் புரி ஒரு பொன்னகையில் பாசமுள்ள பார்வையிலே கடவுளாகிறான், அவன் கருணை உள்ள நெஞ்சினிலே கோவில் கொள்கிறான். இதோ எந்த தெய்வம் நான் புரி ஒரு பொன்னகையில் கண்டேனே. பெரிய பெரிய ஆன்றோர்களும் சான்றோர்களும் உரைத்து என்று கூறுவார்கள். ஆன்றோர்கள் சான்றோர்கள் அப்படின்னா ஆன்றோர்கள் நல்ல அறிவாளிகளும், சான்றோர்கள் அப்படின்னா அதிகமாக படித்த பண்புள்ள மக்கள் இருக்கக்கூடிய பகுதி அப்படிப்பாங்க. என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், என் கையை எந்த வேண்டு வெளிநாட்டில், ஒழுங்காய் பாடுபட வயற்காட்டில் உயரும் உண்மதிப்பு அகில் நாட்டில் என்று கூறுவது போலே இந்த இடம் ரொம்ப ஒரு அன்பானவர்களும் பண்பானவர்களும் பாசமானவர்களும் இருக்கக்கூடிய பகுதி. அதனாலே அன்பு நடமாடும் கலைக்கூடமாகவே இந்த இடம் தெரிகிறது. ஆகையால் அன்பு நடமாடும் கலைக்கூடமே ஆசை மலை மேகமே, கண்ணில் விளையாடும் எழில் வண்ணமே கன்னி தமிழ் மன்றமே. அன்பு நடமாடும் கலை கூடமே ஆசை மலை மேகமே, கண்ணில் விளையாடும் எழில் வண்ணமே கன்னி தமிழ் மன்றமே. மாதவி கொடி பூவின் இதனோரமே மயக்கும் அது சாரமே, மாதவி கொடி பூவின் இதனோரமே மயக்கும் அது சாரமே, மஞ்சள் வெயில் போலும் மலர் வண்ண முகமே மன்னர் குல தங்கமே, பச்சை மலை தோட்ட மணியாரமே பாடும் குருராகமே. அன்பு நடமாடும் கலை கூடமே ஆசை மலை மேகமே, கண்ணில் விளையாடும் எழில் வண்ணமே கன்னி தமிழ் மன்றமே. வெள்ளலை கடலாடும் பொன்னோடமே
விளக்கின் ஒளி வில்லவி வெள்ளலை கடலாடும் பொன்னோடமே விளக்கின் ஒளி வில்லவே செல்லும் இடம் யாவும் புகழ் சேர்க்கும் தவமே தென்னர் குல தங்கமே அன்று கவிவேந்தன் சொல்வண்ணமே யாவும் உறவாகுமே அன்பு நடமாடும் கலை கூடமே ஆசை மலை மேகமே கண்ணில் விளையாடும் எழில் வண்ணமே கண்ணி தமிழ் வண்ணமே மாநிலம் எல்லாமும் நம் இல்லமே மக்களும் சொந்தமே மாநிலம் எல்லாமும் நம் இல்லமே மக்களும் சொந்தமே காணும் இடம் யாவும் புகழ் தேற்றும் தவமே தென்ன குல மன்னனே அன்று கவி பாடும் என் தெய்வமே யாவும் உறவாகுமே அன்பு நடமாடும் கலை கூடமே ஆசை மலை மேகமே கண்ணில் விளையாடும் எழில் வண்ணமே கன்னி தமிழ் வண்ணமே கன்னி தமிழ் வண்ணமே கன்னி தமிழ் வண்ணமே அப்படி இந்த ரம்யமான் வனந்தான் நம்ம நாரதர் திருவி தொழும்போலும் எத்தனை எத்தனை வளம் பொருந்திய கண்ணுக்கு ஒரு வண்ண காட்சிகளும் அதிலும் வளர்ந்திழந்து திரண்டோடும் நீரோடைகளும் அதன் இருமரங்கு வளர்ந்து நின்ற பத்து குளங்கும் காயா கொன்றை கமுகு போன்ற மலர் மரங்களும் முல்லை மல்லி தேயிலான் போன்ற மணம் கமல் மலர் கொடிகளும் அதன் அருகில் அந்திதாய் நிறத்தில் அகழ் விளக்கு போல் காத்தி தரும் அள்ளிமலர் கூட்டங்களும் அதன் இடையிடையே ஓங்காரத்தோன் ரீங்காரம் பாடும் வண்ணினங்களும் மற்ற மான்கள் மயில்கள் மத்தங்கள் அன்னங்கள் தாரக் கடதா என்ன அழகு இந்த இடம்தான் நம்ம நாரதர் தெரிவித்த இடம் நாரதர் தெரிவித்தது இந்த இடமா இருந்தா வள்ளிங்கிற ஒரு பெண்மணி இருந்தே ஆக வேண்டும் வள்ளிங்கிற ஒரு பெண்மணி இருந்தா சத்த வருமே என்ன சத்தா என்ன சத்தா ஓவா ஆஹா இந்த பிள்ளைக்கு தொண்டையே இப்படி இருக்க இல்ல ஆலோலம் சோ என்று ஆயர் ஓட்டி கொண்டிருக்கிறாள் வள்ளி அந்த இடத்துக்கு மட்டும் போயிடாதிய அழையசனே சொல்லுங்க ஏன்னா என்ன என்ன காரணத்துக்கு சொல்றேன்னா சொல்லுங்க எத்தனையோ பெண்கள் நம்ம பாடல்கள் பாடி கேட்டிருக்கான் பேசி கேட்டிருக்கான் சரி இதே மாதிரி சத்தத்தை நீங்க கேட்டிருக்கல எங்காவது ஏன்னா எதுக்கு சொல்றேன்னு கேளுங்களேன் குயில பாத்துருக்கா குயில குயில் பாத்துருக்கப்பல குயில் பாக்குறதுக்கு எப்படி இருக்கும் நம்மள மாதிரியே கண்ணு கரீர்னு கண்ணம் கரீர்னு அசிங்கமா தான் இருக்கும் ஆனா அதோட குரலை கேட்டிருக்கலா கிளிய பாத்திருக்கீங்களா கிளிங்கிறது ஒரு பறவை சும்மா இல்ல சாதாரண ஆள் இந்த கிளிங்கிற பறவையே நீங்க எங்கேயாவது பாத்திருக்கீங்களா காலம்பூரம் தாளத்தோட போயிருச்சு இந்த அறிவு இருந்து கிளிங்கிற பறவைக்கு என்ன தெரியுமா அப்படின்னா நம்ம என்ன சொல்றோமோ அதை திருப்பி சொல்லும் அம்மானா அம்மா அப்பானா அப்பா அண்ணன்னா அண்ணன் தம்பினா தம்பின்னு நம்ம என்ன சொல்றோமோ அதை திருப்பி சொல்லக்கூடிய தன்மை கிளிக்கு இருக்கு அதே போல இந்த பெண்ணுடைய குரல் வளமும் கிளியை போலே மல்லை சொல் அழகி இந்த பெண்மணி ஆகையால் இவள் பேசுவது கிளியா இல்லை பெண்ணரசி மொழியா சண்டை ஓட்டு கிளியா கோவில் கொண்ட சிலையா கொத்து மலர் கொடியா என்று இவளை வர்ணித்தால் ¶¶
பேசுவது கிளியா இல்லை பின்னரசு மொழியா கோவில் கொண்ட சிலையா கொத்துமலர் கொடியா பேசுவது கிளியா இல்லை பின்னரசி மொழியா பேசுவது கிளியா இல்லை பின்னரசி மொழியா கோவில் கொண்ட சிலையா கொத்துமலர் கொடியா பாடுவது கவியா பேசுவது கிளியா இல்லை பின்னரசி மொழியா பேசுவது கிளியோ இல்லை பெண்ணரசி மொழியா பேசுவது கிளியா பெண்ணரசி மொழியா பேசுவது கிளியோ இல்லை பெண்ணரசி மொழியோ கோடி கொண்ட கிளையா கொத்து மலர் கொடியா அதுக்குதான் அழகே சிவனம்ங்கிறது ரொம்ப சந்தோஷம் இருந்தாலும் ரொம்ப ஒரு சிறப்பான இடம் இந்த இடத்தை வைத்து நம்மளுக்கு பெருமையா நம்மளை வைத்து இடத்துக்கு பெருமை அப்படின்னு இடம் தான் நிலையானது ரொம்ப ஒரு சிறப்பான இடம் இந்த பெண்மணியும் அவளை ஒரு சிறந்த ஒரு பெண்மணி இவளுக்கு எனக்கு இன்னைக்கு காதல் திருமணம் உண்மையிலே நான் சொல்றேன் இந்த பெண்மணி இங்கே நானும் எத்தனை பெண்களை பார்த்திருக்கேன் இது மாதிரி ஒரு நிறத்தை பார்த்திருக்கலா அதான் உண்மை இல்லைன்றீங்கள சிக்க சிவேரணும் வெள்ள அது மட்டும் இல்லை நிலவு ஒரு பெண்ணாக இவள் இங்கே திகழ்ந்து கொண்டிருக்கிறாள் நிலவுக்கு உட்பான பெண்மணி இவள் ஆகையால் நிலவு ஒரு பெண்ணாகி இங்கு உழவுகின்ற அழகு நீரலைகள் இடமாறி நிலவு ஒரு பெண்ணாகி உழவுகின்ற அழகோ மயங்குகின்ற விழியோ நிலவோரு பெண்
உலகமாகி உலகின்ற பார்வை ஒரு கனையாக புருவ ஒரு வீழோவு பார்வை ஒரு கனையாக பருவம் ஒரு கனமாக போதொடுக்க பிறந்தவளோ குருநகையில் வண்ணத்தில் ஒளி விழாத கருணை கொடுத்ததெல்லாம் இவள்தான் இளவு ஒரு பெண்ணாகி உணவுகின்ற அழகோ உணவுகின்ற அழகோ அவளும் இன வீரன் நகமும் பசுந்தொழி தூள் வழக்கரமும் பவளம் என வீரன் நகமும் பசுந்தொழி தூள் வழக்கரமும் தாங்கி வரும் பூங்கொடியும் வாய்மொழிதான் மலர்ந்தவரும் இளவோர் சந்தனத்தில் உடல் அமைத்து செல்காதரி ஒளி எடுத்து சந்தனத்தில் குளிர் கொடுத்து கொண்டகட்டி வார்த்தை வைத்து பின் உடலை மடல் வாழை தொடங்கிருந்து மற்ற மொழியில் இருக்க மடல் வாழை படித்தவனில் திறமையெல்லாம் முழுமை பெற்று அழகி என்பவோர் பெண்ணாகி உலகுகின்ற அளவோ நீரழைகள் குடலோ நீந்துகின்ற குடலோ நீந்துகின்ற குடலோ